ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து கிராண்ட் ட்ரக்கில் ஸ்கின் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இங்கே பாருங்கள், என்ன மாதிரி ஸ்கின் வைக்கணுன்னா நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கட் பண்ணி கூகுள் போங்க. கூகுளில் GTS2 ஸ்கின் டவுன்லோட் அப்படின்னு போட்டிங்கன்னா இமேஜுக்கு மாதிரி இருங்க. உங்களுக்கு அப்படி கீழே இந்த மாதிரி ஸ்கின் வந்தால் பாருங்கள், இல்லாட்டி அப்படியே ஆக்டர்ஸ் மாற்றிடலாம். இதில் ஸ்கின் கொடுத்துருவாங்க, நாம் இந்த ஸ்கின் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் ஸ்கின் இருக்குது, இந்த ஸ்கின் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரக்குக்கு தேவையான ஸ்கின்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வீடியோக்காண்டி இந்த ஸ்கின்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணி சேவ் பண்ணிடுங்க. இப்போ கட் பண்ணி ஃபைல்ஸ்க்கு வாங்க. ஃபைல் மேனேஜர், அதில் வந்து ஃபோட்டோஸில் நீங்கள் இது எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் எங்கே இருக்குதுன்னு பார்த்து எடுங்க. இப்போ இதை காப்பி பண்ணணும். காப்பி பண்ணிட்டு ஃபோன் ஸ்டோரேஜுக்குள்ளே போயிடலாம். அதில் போய்ட்டு ஆல் ஃபைல்ஸ், இல்லை ஆண்ட்ராய்ட் டேட்டா, கீழே வந்து பல்சர் தான் இங்கே இருக்க பாருங்க, இதுதான். இது ஃபைல்ஸில் போய்ட்டு ஸ்கின்ஸில் போய்ட்டு பேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கிராண்ட் ட்ரக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த ட்ரக்கிலேருந்து நான் இறங்குறேன். இந்த கேமில் கொஞ்சம் எனக்கு இப்படி தான் இருக்கும். ஸ்கின்ஸில் வாங்க, அந்த இடத்துல அந்த ஒயிட் கலர் தொட்டு கீழே நீங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் போய்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஸ்கின்னு மாற்றியாச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோட இன்னொரு சேனலோட லிங்க்கை அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.